ஹாய் கைஸ், வெல்கம் டு கேடி பேர்ட்ஸ் வேர்ல்ட். இப்போ நம்ம ஷார்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாட் க்ளீன் பண்ணுற வீடியோ தான். ஃபஸ்ட்டு பாட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் எடுத்து வெளியே விட்டுட்டு இதை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் உள்ளே இருக்கும். பேரண்ட் பேர்ட் ஃபீமேல் உள்ளே இருக்குது. அதை நம்ம வெளியே எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு சிக்கு அது உள்ளே இருக்கட்டும். வேணுன்னா கூட சிக்கு எடுத்து கேஜுக்குள்ளே விட்டுக்குங்க. சில சிக் ஃப்ளை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், கீழே எடுத்து வச்சாச்சு. இப்போ பேரண்ட் பேர்டு உள்ளே படுத்துருக்கிறதுனால லைட்டாக அமைச்சிருக்கும். கைட்டிட்டு ஒன்றுமே இல்லை, லைட்டாக உள்ளே இருக்கிறது சுரண்டி இப்போ எடுத்துகிட்டா போதும். இப்போ நெக்ஸ்ட்டு கிளச்சிக்கணுன்னா நீங்கள் டெட்டால் இல்லைனா சோப் போட்டு க்ளீன் பண்ணலாம். இப்போதைக்கு இப்போ பாருங்கள், சுரண்டி ஓரளவுக்கு க்ளீனாக வச்சிங்கனாலே போதும். அது எந்த எஃபெக்டும் ஆகாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாட்டு பாருங்கள், அதுவும் அதேமாரி தான். லைட்டாக சுரண்டி மட்டும் க்ளீன் எடுத்தால் போதும். ஓகே, பாய்.